sorry ass DJ. வணக்கம் நண்பர்களே, வெல்கம் டு ஜெயம் ஆட்டோ கன்சல்டிங். நம்ம சேனலில் அருமையான டீல்ஸ் கொண்ட யூஸ் கார்ஸ் மற்றும் ட்ரக்ஸோட வீடியோஸ் கண்டிப்பாக போஸ்ட் பண்ணுவோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க நண்பர்களே. அனைத்து விதமான வாகனங்கள் வாங்க இருக்க நீங்கள் நம்ம ஜெயம் ஆட்டோ கன்சல்டிங் விடலாம். நம்மளோட ஆஃபீஸ் தெரிஞ்சவங்க மற்றும் சங்கரியில் இருக்குங்க. இன்றைக்கி நம்ம என்ன வண்டி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அட்டகாசமான அசோக் லைலாண்ட் 12 வீலர் தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். 316 2012 மாடல் அசோக் லைலாண்டுங்க. வண்டியோடைய ரெஜிஸ்ட்ரேஷன் TN52D3895ங்க. அசோக் லைலாண்ட் 316 2012 மேனுஃபேக்சர்டு வண்டி. வண்டியோடைய கரண்ட் ஆர்டிஓ சங்கீர் ஆர்டிஓங்க. வண்டி ஒரே ஓனர் வண்டி. வண்டியோடைய ரெஜிஸ்ட்ரேஷன் டேட்டு 14 ஜூன் 2012ங்க. வண்டியுடைய எஃப்சி 1 ஜூன் 2022 வரை கரண்டில் இருக்குது. வண்டியோட இன்சூரன்ஸ் 8 மே 2022 வரை கரண்டில் இருக்குங்க. வண்டியோடைய பொல்யூஷன் 9 பிப்ரவரி 2022 வரை கரண்டில் இருக்குது. வண்டியோடைய கோட்டர் டேக்ஸ் 31/12/2021 வரை கட்டி வண்டியோடைய பர்மிட் வேணும்னா சரண்டர் பண்ணி கொடுத்துறாங்க. பட் வண்டிக்கு என்பி பர்மிட் 18 ஜூன் 2022 வரை கரண்டில் இருக்குங்க. வண்டியுடைய என்பி டேக்ஸு லோக்கல் டேக்ஸு 17 ஜூன் 2022 வரை கரண்டில் இருக்குது. வண்டியோட இன்ஜின் பேட்டரி எல்லாமே தெளிவான கண்டிஷனில் இருக்குது நண்பர்களே. வண்டியோட இன்ஜின் இப்போ தான் ரீசெண்டாக வேலை செஞ்சுருக்காங்க. A to Z வேலை செஞ்சுட்டாங்க. வண்டியோட இன்ஜின் மிக தெளிவாக இருக்குது. வண்டியுடைய பாடி கேபன் தெளிவாக இருக்குது நண்பர்களே. வண்டியோட கேபன் A to Z எல்லா வேலையும் செஞ்சுட்டாங்க. வண்டியோட பாடி பார்த்தா பிளாட்ஃபார்ம் மட்டும் நம்மளுக்கு ஒரு 60 to 70% கண்டிஷன் இருக்குங்க. வண்டியோட பாடி, சைட் பாடி, ஆங்கிள், வண்டியோட சைடு ரிப்பேர் எல்லாமே தெளிவான கண்டிஷனில் இருக்குது. வண்டியோட குறுக்கட்டை, நெட்டுக்கட்டை எல்லாமே பிரமாதமான கண்டிஷனில் இருக்குங்க. வண்டியோடைய சேஸ் கண்டிஷனும் பிரமாதமாக இருக்குது. வண்டியில் லைனுக்கு தேவையான மெட்டீரியல் எல்லாமே அவைலபிளாக இருக்குது நண்பர்களே. 2 தார்பை, கயிறு, வீல் ஸ்பேனர், ஜாக்கி லிவர் எல்லாமே அருமையான கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டி 2 நாளைக்கு முன்னாடி வரைக்கும் லைனில் ஓடிட்டு இருந்த வண்டிங்க. மகாராஷ்டிரா லைன் ஓடிட்டு இருக்கக்கூடிய வண்டி. வண்டி மிக தெளிவான கண்டிஷனுங்க. ஸோ ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக வண்டி வாங்கணும்னு நினைக்கிறவங்க கட்டாயம் அந்த வண்டி நீங்கள் ப்ரிஃபர் பண்ணலாம். இந்த வண்டிக்கு பார்ட்டி எதிர்பார்க்கக்கூடிய ரேட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 13 லட்சம் நண்பர்களே. ஸோ இந்த வண்டி உங்களுக்கு பிடிச்சிருக்கு, நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். மறக்காமல் கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது வாகனம் இதேமாதிரி வாங்கணும் நினச்சாலோ, உங்களுடைய வாகனத்தை விற்கணும்னு நினச்சாலோ கட்டாயம் நீங்கள் நம்ம ஜெயம் ஆட்டோ கன்சல்டிங் வரலாம். எங்களுடைய ஃபோன் நம்பர் 7010990521 நண்பர்களே. நம்ம சேனல் இதே மாதிரி அருமையான டீல்ஸோட வீடியோஸ் நிறையா போஸ்ட் பண்ணியிருக்கோம். அதில் செக் பண்ண வந்து மறக்காம போய் செக் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி நண்பர்களே. அப்போ நம்ம போடக்கூடிய வீடியோஸ் எல்லாம் உடனே உங்களுக்கு தெரிய வரும். நம்ம எல்லா வீடியோ சொல்கிற மாதிரி ஒரு யூஸ்டேல் வாரத்துக்கு முன்னாடி கட்டாயமாக அந்த வண்டியை ரெஜிஸ்டர் பண்ணி பாருங்கள். முடிஞ்ச ஒரு மெக்கானிக் கூட கூட்டு போய் வண்டியோட இன்ஜின், சேசிஸ், சஸ்பென்ஷன், கியர் பாக்ஸ், பாடி கேபின் எல்லாம் தெளிவாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு வண்டியோடைய ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் ப்ராப்பராக வேலிடேட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பேமெண்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. நம்மளோட ஜெயம் ஆட்டோ கன்சல்டிங் யூடியூப் மட்டும் இல்லாமல் இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், ட்விட்டர்னு எல்லாத்துலேயும் நம்மளுக்கு பேஜஸ் இருக்குது. அதோட லிங்க்ஸ் எல்லாம் கீழே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதில் ஃபாலோ பண்ண மாட்டீங்கன்னா மறக்காம போய் ஃபாலோ பண்ணிக்கங்க. அதே மாதிரி நம்மளுக்குன்னு ஒரு டெலிகிராம் குரூப் இருக்குது நண்பர்களே. அந்த குரூப்போட லிங்க் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன் லிங்க். அதேமாதிரி போய் ஜாயின் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய டீல்ஸ்லாம் உடனே உங்களுக்கு தெரிய வரும். நம்ம லாஸ்ட் வீடியோவில் ஒரு அட்டகாசமான தொழில் லாரி பற்றின வீடியோ போட்டிருந்தோம். அது செக் பண்ணாமல் மறக்காம போய் செக் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.